வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைகளுக்கு சளி பிடிச்சதுன்னா வீட்டிலே எளிமையாக இந்த கஷாயம் வச்சு கொடுத்தோன்னா ஒரு 3 வேளை ஊற்றினா போதும். இந்த கஷாயத்தை குழந்தைகளுக்கு சளி குணமாகிடும். இதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 கொழுந்து வெத்தலை, 5 துளசி இலைகள், 3 கற்பூரவள்ளி. இதை ஒரு 5 நிமிஷம் இட்லி பானையில் ஆவி காமிச்சு எடுத்துக்கலாம். நம்ம நல்லா ஆவி காமிச்சு வெந்து வந்துடும். இதை பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம நல்லா கசக்கணுன்னா இதில் இந்த சாறு வரும். அந்த சாறு மட்டும் ஒரு பாலாடை எடுத்து குழந்தைக்கு நம்ம ஒரு 3 நாள் காலையில் நம்ம இதை குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வரதுனால சளி தொல்லை அறவே இருக்காது. நான் ஒரு பாலாடை அளவு தான் இன்றைக்கி குழந்தைக்கு கொடுக்குறேன். 3 நாள் கொடுத்தா போதும். 6 மாதம் குழந்தையிலேருந்தே இந்த கஷாயம் ஊற்றலாம். எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. வளர்ந்த பசங்களாக இருந்தால் ஒரு 3 பாலாடை 3 நாளைக்கு கொடுக்கலாம்.